ஏர்லைன் இண்டஸ்ட்ரியில அதிகமா வந்து பாத்தீங்கன்னா போயிங் அண்ட் ஏர்பஸ் தான் ப்ரொடக்ஷன்ல அதிகமா லீட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு மேஜரா பாத்தீங்கன்னா இந்த 2 கம்பெனிஸை பத்தி தான் நிறையவே தெரிஞ்சிருக்கும். அதையும் தாண்டி நிறைய கம்பெனிஸ் இருக்கு. அதை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். அது 6th பிளேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா லாக்ஹீட் மார்டின் அப்படின்ற ஒரு கம்பெனி இருக்கு. இவங்க என்ன ப்ரொடக்ஷன் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா ஃபைட்டர் ஜெட்டா தான் இருக்கும். அதையும் தாண்டி பாத்தீங்கன்னா அந்த ஃபைட்டர் ஜெட்லயே வந்து F-35 அப்படின்ட்டு ஒரு ஃபைட்டர் ஜெட் இருக்கு. இந்த F-35ஓட ஃபைட்டர் ஜெட்டோட பிரைஸ் மட்டும் பாத்தீங்கன்னா 80 மில்லியன்ல இருந்து 100 மில்லியன் தாண்டி வரும் அப்படின்ட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து டசால்ட்ன்ட்டு ஒரு கம்பெனி இருக்கு. இவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இவங்க ஃபைட்டர் ஜெட்டும் பண்றாங்க, அதே மாதிரி வந்து பிரைவேட் ஜெட்டும் வந்து இவங்க மேனுஃபேக்சர் பண்றாங்க. நெக்ஸ்ட் வந்து எம்ப்ரரர், பாம்பர்டியர் இவங்கெல்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா பிரைவேட் ஜெட் தான் வந்து முக்கியமா வந்து ப்ரொடக்ஷன்ல வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து டெக்ஸ்டான்ட்டு ஒரு கம்பெனி இருக்கு. இவங்க வந்து முக்கியமா என்ன மேனுஃபேக்சர் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா செஸ்னா, அதே மாதிரி வந்து மிலிட்டரிக்கு தேவையான ஹெலிகாப்டர்ஸ், அதே மாதிரி டிஃபென்ஸுக்கு தேவையான நிறைய மேனுஃபேக்சர் இவங்க தான் பண்றாங்க. கடைசியா பாத்தீங்கன்னா காமேக் அப்படின்ட்டு சைனீஸ் கம்பெனி இருக்கு. இவங்க வந்து பாத்தீங்கன்னா போயிங் அண்ட் ஏர்பஸ் மாதிரியே சைனால வந்து காமேக் அப்படின்ட்டு ஒரு கம்பெனி வச்சிருக்காங்க. இந்த ஏர்லைன்ஸை பொறுத்த வரையும் சைனாலே வந்து மேனுஃபேக்சர் பண்ணனால சைனா ஈஸ்டர்ன் ஏர்லைன்ஸ், சைனா ஏரு, சைனா சவுத்தர்ன் ஏர்லைன்ஸ் இவங்க தான் இந்த காமேக் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய C919 அப்படின்ட்டு ஏர்கிராப்டை இவங்க வச்சிருக்காங்க. காமேக் C919 நேரோ பாடி ஏர்கிராப்டை பொறுத்த வரையும் இந்த ஏர்கிராப்டுக்கு காம்படிட்டரா 2 ஏர்கிராப்ட் இருக்கு. அதுல ஒண்ணு ஏர்பஸ்ல A320யும் போயிங்ல 737 இருக்கு. இந்த ஏர்கிராப்ட் மட்டும் யூரோப்லயும் ஏசியாவிலயும் வந்துச்சுன்னா போயிங்க்கும் ஏர்பஸுக்கும் கண்டிப்பா அடிப்படும். ஏன்னு சொன்னா ராயன் மாதிரி ஏர்லைன்ஸ்லாம் காமேக் ஏர்லைன்ஸ் கிட்ட இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கிறதா சொல்றாங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.